Hello friends, welcome back to my channel. So in this video, we will talk about logical reasoning. Maximum all exams blood relation related questions. That is blood relations which reasoning questions. So that is how to solve it. In this video, I will explain it. So in the questions, generally TNPSC, TET, IBPS, TRB, UPSC. In this case, all exams. So, let's go to the video. That's why you are watching the video first time, subscribe to our channel. First question, pointing to a photograph, Vipul said, she is the daughter of my grandfather's only son. How is Vipul related to the girl in the photograph? So, options kuduthirukanga. In the question, enna explain pandra. First, vandu or photograph paathu Vipul ngrava solran. And the photograph la irukanga vandu daughter of my grandfather's only son. Abdin solran. So, and the photo la irukkuradhu or ponnu. And the ponnu vandu enga thatha oda ore payanoda daughter nu solranga. So, how is Vipul related to that girl in the photograph? So, in the matri questions, we have a map mari potu namma purinjikittona answer easy. So, first, we kuduthirukka data analyze pannunga. First, and the photograph vandu or girl photograph. So, and the photograph paathu yaar solrana, Vipul solran. Enna solrana, and the photograph la irukkiradhu avanga thatha oda ore payanoda ponnu appdin solran. So, grandfather oda only son appdin solitta. So, grandfather oda only son yaarna Vipul oda appa. Yena அவங்க தாத்தாக்கு ஒரு பையன் தான் இருக்காங்கனு சொல்லிட்டாங்க சோ கண்டிப்பா அது யாரா இருக்க முடியும்னா விப்புளோட அப்பா சோ விப்புளோட அப்பாவோட டாட்டர் அது which means விப்புளோட father அந்த grandfather only son அப்படிங்கிறது விப்புளோட father ஆ தான் இருக்கணும் சோ இந்த போட்டோகிராஃப்ல இருக்குறது கண்டிப்பா என்னவா இருக்கும்னா விப்புளோட father ஓட டாட்டர் அந்த விப்புளோட அப்பாவோட பொண்ணா தான் இருக்கணும் So, we know that the photograph is Vipul's sister. So, that is it. Okay. So, Vipul is the question. Vipul is the question. Vipul is the brother. So, this is the answer. So, in the question is a map. If you know the answer, this is the answer. So, the answer is brother. So that explanation na kuduthirukken so ipo na explain pannadhu ungalku purinjirukku nenikiren so next question polam next question vandu pointing to a girl in the photograph Ajay said her mother's brother is the only son of my mother's father how is the girl's mother related to Ajay so options kuduthirukanga so in the question gerade enna na oru photograph paathu Ajay ingravaru solraru and the ponnoda mother oda brother vandu yaarna only son of my mother's father so enga amma oda appaku ore paiyan appdin solli solranga so idoda explanation paakalam so in the question na keela kuduthirken neenga watch pannite vaanga so oru girl oda photograph vandu kaatrar yaarna Ajay so and the photo yaarna ma அந்த பொண்ணோட மதரோட பிரதர் சோ மதரோட பிரதர்னா நமக்கு தெரியும் அங்கிள் சோ அந்த பொண்ணோட அங்கிள் யார பத்தி தான் சொல்றாரு அந்த அங்கிள் வந்து யார் அப்படினா only son of Ajay's mother's father சோ அஜயோட மதரோட ஃாதரோட only son தான் அந்த அங்கிள்னு சொல்றாங்க சோ இதுக்கு என்ன அர்த்தம் அப்படினா அஜய்க்கு அவரு அங்கிள் ஆகுது அதே மாதிரி அந்த பொண்ணுக்கு அங்கிள் ஆகுது சோ ரெண்டு பேருக்கும் வந்து காமனா ஒரு And the uncle irukanga. So, idhula nu namakku enna theriyudhu appadina ipo question vandu pathinga girl oda mother related to Ajay. So, in the girl oda mother vandu yaaru appadina Ajay oda aunt. So, appadi irundha mattumda and the uncle and the maternal uncle vandu rendu perku common ah irupanga. So, in the question vandu ipdi dhaan answer kandupidikkanum. Like and the girl oda mother vandu Ajay ku enna relation appadina aunt ah irpa irukkanum. So answer vandu and so that explanation keela kuduthirukken so kandipa idu ungalku purinjirukku nenikiren next question ku polam a is b's sister c is b's mother d is c's father e is d's mother then how is a related to d
ஸோ ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி சம்ஸ் பார்த்தாலே நம்ம கண்ணை முடிட்டு ஒரு மேப் போட்டுறணும். ஸோ இந்த க்வெஸ்சன் நான் இங்கே கீழே கொடுத்துருக்கேன் பாருங்க, நான் சொல்கிறத லிசன் பண்ணிகிட்டே வாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஏ இஸ் பி சிஸ்டர். ஸோ ஏக்கும் பிக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப் வந்து என்ன அப்படின்னா ரெண்டு பேரும் சிஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் டேட்டா. செகண்ட் பார்த்தீங்கன்னா சி இஸ் பீஸ் மதர். ஸோ சிங்கிறவங்க வந்து பியோட மதர். ஸோ விச் மீன்ஸ் ஏக்கும் அவங்க தான் மதர். ஓகே, ஏன்னா ஏ பியும் சிஸ்டர்ஸ். ஸோ கண்டிப்பாக அவங்களுக்கும் காமனான மதர் தான் இருப்பாங்க, அது வந்து சி. நெக்ஸ்ட் டேட்டா வந்து டி இஸ் சிஸ் ஃபாதர். ஸோ டிங்கிறவங்க வந்து யார் அப்படின்னா சியோட ஃபாதர், விச் மீன்ஸ் ஏக்கும் பிக்கும் கிராண்ட் ஃபாதர் தான் இந்த டி. ஓகே ஓகே, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த டேட்டா வந்து இ இஸ் டிஸ் மதர். ஸோ ஈங்கிறவங்க வந்து யாருன்னா இந்த டியோட மதர். ஓகே, ஸோ இதுதான் வந்து கொடுத்துருக்க டேட்டா. இப்போ கேட்டிருக்க க்வெஸ்சன் வந்து ஏக்கும் டிக்கும் என்ன சம்மந்தம்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து நமக்கு ரொம்ப தெளிவாக தெரியுது, ஏவும் பியும் சிஸ்டர்னு சொல்லிட்டாங்க. அவங்க அம்மா வந்து சி, சியோட அப்பா யாருன்னா டி. ஸோ ஏக்கும் டிக்கும் என்ன ரிலேஷனாக இருக்க முடியும், கண்டிப்பாக ஏவோட கிராண்ட் ஃபாதர் தான் டி. பட் க்வெஸ்சன் வந்து ஏ ரிலேட்டட் டு டி. ஸோ ஏங்கிறது டிக்கு கிராண்ட் டாட்டர். ஸோ இவங்களுக்குள்ள ரிலேஷன் தான் என்னன்னு கேட்குறாங்க. ஸோ கண்டிப்பாக ஏ வந்து கிராண்ட் டாட்டர் தானே. ஸோ அதுதான் வந்து ஆன்சர். ஸோ ஏ வந்து இஸ் கிராண்ட் டாட்டர் ஆஃப் டி, இதுதான் வந்து ரிலேஷன். ஸோ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த க்வெஸ்சனையும் இந்த மேப்பையும் ஒன்ஸ் பார்த்துக்கோங்க. ஸோ இது இந்த மாதிரி க்வெஸ்சன்ஸாக இப்படி தான் அனலைஸ் பண்ணி நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கணும். ஸோ ஆன்சர் வந்து கிராண்ட் டாட்டர். அந்த எக்ஸ்பிளனேஷன் வந்து நான் வேர்ட்ஸாக கொடுத்துருக்கேன். ஸோ இதுவும் அந்த மேப்பும் கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். நெக்ஸ்ட் க்வெஸ்சன், பாயிண்டிங் டு அன் ஓல்டு மேன் கைலாஸ் செட், ஹிஸ் சன் இஸ் மை சன்ஸ் அங்கிள், ஹவ் இஸ் த ஓல்டு மேன் ரிலேட்டட் டு கைலாஷ். ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் நம்ம சிம்பிளாக ஒரு மேப் போட்டு கண்டுபிடிச்சிடலாம். ஸோ க்வெஸ்சன் நான் கீழே கொடுத்துருக்கேன், வாட்ச் பண்ணிகிட்டே வாங்க. ஒரு ஓல்டு மேனோட ஃபோட்டோகிராஃப் இருக்குது. ஸோ அந்த ஓல்டு மேன் வந்து யார் அவரை பற்றி சொல்கிறாங்கன்னா கைலாஷுங்கிறவர் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு அப்படின்னா இந்த ஓல்டு மேனோட சன் இருக்கார். அந்த சன் வந்து யார் அப்படின்னா கைலாஷோட சன்னுக்கு அவர் அங்கிள். ஸோ இதுதான் கொடுத்துருக்க க்வெஸ்டின். ஸோ க்வெஸ்சன் வந்து புரிஞ்சுக்கோங்கணும் ஃபஸ்ட்டு. ஸோ அந்த ஓல்டு மேனோட சன் யாருன்னா கைலாஷோட சன்னுக்கு அங்கிள். ஸோ இதுதான் கொடுத்துருக்க க்வெஸ்டின். இப்போ க்வெஸ்டின் வந்து என்னென்னா ஹவு இஸ் ஓல்டு மேன் ரிலேட்டட் டு கைலாஷ். ஸோ ஓல்டு மேனுக்கும் கைலாஷ்க்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னா, இப்போ இந்த ஓல்டு மேனோட பையன் வந்து கைலாஷோட பையனுக்கு அங்கிளாக இருக்காருன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா கைலாஷுக்கு பிரதராக இருக்கணும் அந்த ஓல்டு மேனோட சன். ஸோ கண்டிப்பாக அப்போ தான் வந்து அவங்க பையனுக்கு அங்கிளாக இருக்க முடியும். ஸோ அந்த ஓல்டு மேனோட சன் யாருன்னு பார்த்தீங்கன்னா கைலாஷோட பிரதர். ஸோ ஆப்வியஸாக கைலாஷோட பிரதர் வந்து சன்னுன்னு சொல்லிட்டோம். அப்போ கண்டிப்பாக அந்த ஓல்டு மேன் யாராக இருக்க முடியும், கைலாஷோட ஃபாதராக தான் இருக்க முடியும். ஸோ அப்படி இருந்தால் தான் இந்த ரிலேஷன்ஷிப் வரும். ஸோ இதுதான் வந்து ஆன்சர். கைலாஷ்க்கும் அந்த ஓல்டு மேனுக்கு என்ன சம்மந்தம், யாருன்னா ஓல்டு மேன் வந்து கைலாஷோட ஃபாதர். ஸோ ஆன்சர் வந்து ஃபாதர், அதுக்கான எக்ஸ்பிளனேஷன். ஸோ கண்டிப்பாக இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான க்வெஸ்சன்ஸை எப்படி அனலைஸ் பண்ணி சால்வ் பண்ணுறதுன்னு சொல்லி உங்களுக்கே தெரியும். ஸோ இந்த வீடியோவில் உள்ள க்வெஸ்சன்ஸ் அண்ட் எக்ஸ்ப்ளனேஷன் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் ஆல்சோ ப்ளீஸ் சப்போர்ட் மீ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.